நம்ம ரெசிபி வாழைப்பூ பொடி மாசு வீடியோக்களை மட்டும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாழைப்பூவை பொடிசா நறுக்கி ஒரு அரைச்சி எடுங்க. 5 வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், அரைச்ச கடலைப்பருப்பு, துருவின தேங்காய். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காம கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை தண்ணியை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ பொடி மாசு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.